Assalamualaikum and hi everyone, welcome back to Bablu's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா ginger garlic soup தான் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியா செய்யக்கூடியது. இப்போ ஒரு 6 ல இருந்து 7 வெள்ளைப்பூடு எடுத்துக்கொள்றேன். ஒரு 1/2 இன்ச் அளவு ginger ரெண்டையுமே இடிச்சு வெச்சுக்கொள்றேன். அதுக்கு அப்புறமா ஒரு pan எடுத்து அதுல எண்ணெய் கொஞ்சம் விட்டு சூடாக்கிட்டு நாங்க செஞ்சு வச்சிருக்கிற ginger garlic paste ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கொள்றேன். நீங்க தேவையா இருந்தா பட்டர் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம் ஆயிலுக்கு பதிலா. அதுக்கு அப்புறமா நான் கேரட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துர்க்கேன். உங்களுக்கு தேவையா இருந்தா வேற வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். பட்டாணி, பீன்ஸ், அதுக்கு அப்புறமா காலிஃப்ளவர் எது வேண்டாலும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்க வெள்ளைப்பூட இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு பதிலா வெட்டி thin slices வெட்டி கூட சாட்டே பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு அப்புறமா நான் 2 கப் தண்ணி எடுத்து அதுல ஆட் பண்ணிக்கொள்றேன். நீங்க தண்ணிக்கு பதிலா வெஜிடபிள் ஸ்டாக் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதுவும் நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நாங்க அடுப்பை சிம்ல வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ இதுல தேவையான அளவு உப்பும் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கொள்றேன். இது ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு காய்ச்சல், சளி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படினா அந்த டைம்ல இத செஞ்சு குடிச்சீங்க அப்படினு சொன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் இதோட மருத்துவ குணம். இஞ்சி, வெள்ளைப்பூடு ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது நம்ம சமையல்ல. அதுல சூப் செஞ்சு குடிச்சா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கு அப்புறமா 1/4 கப் தண்ணி எடுத்து 2 டீஸ்பூன் cornflour மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் இதுல ஆட் பண்ணிக்கொள்றேன். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கொதிச்சு நல்லா திக்கா வந்ததுக்கு அப்புறமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது ஒரு 5 நிமிஷத்துல உங்களுக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிரலாம். இத நீங்க பிரெட் டோஸ்டோட சாப்பிட்டீங்க அப்படினு சொன்னா சூப்பரா இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு நல்ல வீடியோல உங்களை எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டேக் கேர். பை பை.